ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இன்ஸ்டன்ட் கோதுமை அல்வா எப்படி வீட்டிலே ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, கடையில் இருக்கிற டேஸ்ட்லாம் விட நம்ம வீட்டில் பண்ணுறது வந்து ரொம்ப டேஸ்ட்டுங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த அல்வா பண்ணுறதுக்கு மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மெஷர் பண்ணுற அந்த அளவு தாங்க காரணம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை கப்பு மெஷரிங் கப்பை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மெஷரிங் கப் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி கப்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அளவு மட்டும் மாறாமல் பார்த்துக்கோங்க. நெய், கோதுமை மாவு, வெள்ளை சக்கரை, தண்ணி, இந்த 4 தாங்க அளக்க போகிறோம். ஒரே கப்பில் அளக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் அரை கப்பு நெய் எடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அல்வா ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நான் இதை மேலே ஊற்றுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூனை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். இந்த மீதி இருக்கிற நெய்யை வந்து இந்த கடாயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த நெய் வந்து உருகிற வரையும் வெயிட் பண்ண போகிறேன். நல்லா உருகிடுச்சுங்க. இந்த மாதிரி உருகினதுக்கப்புறம் ஒரு 15 to 20 முந்திரி பருப்பு எடுத்து இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலே வந்து இதை நல்லா வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இது கூட என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா அரை கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கீங்க. அரை கப்பு தான் வந்து நான் நெய் ஊற்றினேன். அதே கப்பில் அரை கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன், கோதுமை மாவு. ஸோ நீங்கள் எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் அதே அளவு எடுத்துக்கோங்க. அளவு மட்டும் கூடவோ குறையவோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கோதுமை மாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கோதுமை மாவில் இருக்கிற கோதுமை ஸ்மெல்லு வந்து நம்மளுக்கு போகணுங்க. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் அந்த ஸ்மெல்லு போகிற வரையும். இப்போ வந்து இது கூட வந்து தண்ணி ஊற்றி கூட வந்து நம்ம கொதிக்க வச்சு அந்த ஸ்மெல்லை வந்து போக வைக்கலாம். பட் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அளவு மாறி போயிடும். உங்களுக்கு வந்து கரெக்டான அளவு வந்து தெரியாமல் அதிக தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அல்வா நல்லா வராதுங்க. அதனால் தண்ணி எதுவும் நீங்கள் ஊற்ற வேணாம். இந்த நெய்யிலே வந்து இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது உறிஞ்ச நெய்யெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிஞ்சு வரும், அந்த கடாயில் ஒட்டாத மாதிரி வரும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த கோதுமை ஸ்மெல்லெல்லாம் வந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கப்பு ஒயிட் சுகர் எடுத்துருக்கீங்க. அரை கப்பு நெய் எடுத்தோம், அரை கப்பு கோதுமை மாவு எடுத்தோம், அதே அரை கப்பு சுகர் எடுத்துருக்கோம். அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது கூட லைட்டாக ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறீங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கோதுமையும் அந்த சர்க்கரையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம இப்போ தண்ணி ஊற்ற போகிறோங்க. அரை கப்பு கோதுமை மாவுக்கு 3 மடங்கு தண்ணிங்க, அதாவது 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கிற போகிறோங்க. நம்ம எந்த கப்பில் நெய், கோதுமை மாவு, சர்க்கரையெல்லாம் அளந்தோமோ அதே கப்பில் நீங்கள் 3 தடவை தண்ணி எடுத்து அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ வந்து பயப்பட வேண்டாம். அது வந்து வேகமாகவே வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் கிண்டுறப்பே உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக வந்து நீங்கள் எப்படி கிண்ட ஆரம்பித்ததுக்கப்புறமே வந்து அது கெட்டியாக மாற ஆரம்பிச்சிடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் அந்த வித்தியாசம் உங்களுக்கே தெரியுதா பார்க்க? ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ வந்து நம்ம கிண்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் அது பாருங்கள் எப்படி வந்து கெட்டியாக இருக்குன்னு. ஸோ நீங்கள் வந்து கிண்ட கிண்ட அது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக மாறுங்க. இந்த மாதிரி வந்து அந்த கடாயில் ஒட்டாமல் வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வந்து கிண்டிக்கிங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது கூட நம்ம ஏலக்காய் பவுட்ரு லைட்டாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்து அந்த நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் முந்திரி பருப்பு, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த நெய் எடுத்து வச்சுருந்தாங்க இல்லைங்களா, ஒரு டேபிள் ஸ்பூன், அதையும் வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கிறோங்க. இதை நல்லா வந்து இதை இன்னும் வந்து நம்ம கிண்டி விட போகிறோங்க. நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் வந்து ஊற்றிக்கிங்க. அல்வா வந்து நீங்கள் பிச்சு எடுக்கிறப்ப உங்கள் கையில் வந்து அந்த எண்ணெய் ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய்லாம் ஊற்றாதீங்க. ரீஃபண்ட் ஆயில் மட்டும் இருந்தால் மட்டும் அதை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இது மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்வா ரெடிங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நீங்களும் வந்து இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.